welcome to our channel Best of Nature. Today we are going to see Jatayu Center. The world's largest bird sculptures are making God's own country. Jatayu Center இது கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தின் சடாயமங்கலத்தில் உள்ள ஒரு பூங்காவாகும் மற்றும் இது ஒரு சுற்றுலா மையமாகும். ராமாயணத்தில் வரும் கழுகு வடிவான கதாபாத்திரமான சடாயு சிற்பம் இங்கு உள்ளது. இது உலகில் மிகப்பெரிய பறவை சிற்பம் என்று பெருமை கொண்டுள்ளது. இந்த சிலை 2019ஆம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. ராமாயணத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பறவையான சடாயு சிற்பம் மீது விசுவாசத்தையும் பாதுகாப்பையும் குறிக்கிறது. இந்த சிற்பம் பெண்களின் பாதுகாப்பிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். That's what they call me. I promise that